இந்த வீடியோல நம்ம ஒரு ப்ரொஃபஷனலா சால்டரிங் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். அதுக்கு என்னென்ன வேணும்னா ஒரு நல்ல சால்டரிங் ஒயர் பார்த்து வாங்கணும். அதாவது கிரேட் வேல்யூ பொறுத்து 60 கிரேட்ல இருக்கிற சால்டரிங் ஒயர் ஒன்று வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட் சால்டரிங் பேஸ்ட். நான் வச்சிருக்கிற மாதிரி ஒரு மெட்டல் பாடியில் இருக்கிற கோல்டன் ப்ரௌன் கலர் இருக்கிற சால்டரிங் பேஸ்ட் வாங்கிக்கோங்க. பிளாஸ்டிக் பாடியில் இருக்கிறது வேண்டாம். அண்ட் லாஸ்ட் முக்கியமானது சால்டரிங் மிஷின். இருக்கிறதே பெஸ்ட் சால்டரிங் மிஷின்னா சால்டரன் பிராண்ட்ல வரக்கூடியது தான். அதுலேயே நிறைய டூப்ளிகேட் வரும். ஒரிஜினல் எப்படி கண்டுபிடிக்கணும்னா அந்த மிஷினோட ஒயர்லயே ஒரிஜினல் ஸ்டிக்கரோட கொடுத்துருப்பாங்க. அண்ட் சால்டரிங் ஹீட் ஃபிலமெண்டான டிப்பு கீழே இதோட பார்ட் நம்பர், இயர் ஆஃப் மேனுஃபேக்சர் அண்ட் பிராண்ட் கொடுத்துருப்பாங்க. நான் வச்சிருக்கிறது 25 வாட்ஸ் 230 வாட்ல ஒர்க் ஆகக்கூடிய மிஷின். நெக்ஸ்ட் ஒரு ப்ராப்பரான சால்டரிங் எப்படி செய்யறதுன்னா ஒரு சாம்பிளுக்காக இந்த போர்ட்ல எப்படி சால்டர் பண்ண சொல்லி தரேன். ஃபர்ஸ்ட் இந்த ஒயரோட ஸ்லீவை சீவிக்கலாம். நெக்ஸ்ட் இங்க ஒரு டைம் சால்டர் பண்ணும்போது இந்த பேஸ்ட் லைட்டா எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் மிஷின் ஹீட் ஆயிடுச்சான்னு பாத்துக்கலாம். பாருங்க நல்லா ஹீட் ஆயிடுச்சு மிஷின். நெக்ஸ்ட் லெட் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு இந்த இடத்துல நான் உங்களுக்கு சால்டர் வச்சு காட்டுறேன். பாருங்க நல்லா சத்தம் வரணும். இந்த சால்டரிங் பேஸ்ட் இது கூட மிக்ஸ் ஆகி ஹீட் ஆகி தான் நல்லா ஸ்ட்ராங்கான ஒரு பாண்டிங் கிடைக்கும். பாருங்க எவ்வளோ அழகாக சால்டர் ஆயிருக்கு, எவ்வளோ பர்ஃபெக்டா. நீங்க ஒவ்வொரு டைமும் புதுசாக ஒரு இடத்துல சால்டர் பண்ணுறதுக்கு முன்னாடி கண்டிப்பா இந்த பேஸ்ட் யூஸ் பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு இந்த மாதிரி பாண்டிங் ஃபினிஷிங்காக இருக்கும். நெக்ஸ்ட் இந்த ஐசியை நீங்க மறுபடியும் ஃபிக்ஸ் பண்ணோம்னா ஃபர்ஸ்ட் இதை பேஸ்ட்ல இந்த மாதிரி ஐசியில் பேஸ்ட் ஒட்டிக்கோங்க. நெக்ஸ்ட் ஐசியை இருந்த இடத்துல அப்படியே வச்சிடலாம். வச்சாச்சு. இப்போ சால்டிங் லெட்டை வச்சு ஒட்டிடலாம். பாருங்க பர்ஃபெக்டா சால்டர் பண்ணியாச்சு. இந்த ஷார்ட் வீடியோ மூலியமா பேசிக்கா சால்டரிங் எப்படி பண்ணலாங்கிறத கத்துக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வீடியோஸ் நீங்க ரெகுலரா பார்க்கணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுக்கு இந்த மாதிரி வேற ஏதாவது வேணும்னா கமெண்ட்ல சொல்லுங்க, நான் உங்களுக்கு கண்டிப்பா ரெடி பண்ணி போடுறேன்.